கொல்லி மலையில் நம்ம அருவி, சிற்றருவி, மாசிலா அருவி என சில அருவிகள் இருந்தாலும் 1196 படிக்கட்டுகள் கீழே இறங்கி நாம் மேலே பார்த்தா பிரம்மாண்டமாக நம்ம மேலே தண்ணி கொட்டுச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட உணர்வை தரக்கூடிய இடம்தான் இந்த ஆகாய கங்கை அருவி. இந்த அருவியிலேருந்து இப்படி பிரம்மாண்டமாக, அதாவது வானத்திலேருந்து கொட்டுற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கறதுனாலையோ என்னவோ இந்த இடத்துக்கு ஆகாய கங்கை என பெயரும் வைத்திருக்காங்க. இந்த இடத்துக்குன்னு சில சிறப்புகளும் இருக்குது. அந்த காலத்தில் இங்கே இருந்த சித்தர்கள் இங்கே தான் தியானம் செய்ததாகவும், இந்த அருவிக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது, அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இங்கேருந்து நீர் கொண்டு போய் தான் பூஜை செய்வாங்களாம். இங்கே இருக்கிற தண்ணி பல காடுகளை கடந்து வரதுனால இயற்கையாகவே மூலிகை நிறைந்த தண்ணீராக இருக்குது. இதில் குளித்தால் தீராத நோய்கள் தீரும் என்பதும் நம்பிக்கை. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் இங்கே சுற்றுலாக்காக வந்திருக்கோம். இந்த நீரில் நம்ம குளித்தா கண்டிப்பாக நமக்கு நோய்கள் தீர்ந்தோ இல்லையோ நம்ம மனம் மகிழ்ச்சி அடையிறது என்பது உண்மைதாங்க. ஆயிரத்தி 196 படிக்கட்டு இருக்கிறனால கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் நம்ம கீழே இறங்குறதுக்கு. எங்களுக்கு முன்னாடி வந்த 60 வயது மதிக்கத்தக்க ஆட்களே பார்த்திங்கன்னா சில பேர்னால ஏற முடியல. இங்கே வரவங்க அதுக்கேற்ற மாதிரி திட்டத்தோடு வாங்க. அருவி கிட்ட வந்துட்டோம். இப்பயே அந்த சாரல் துளி நம்ம மேலே படுது. தண்ணீர் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு காட்சிகளும் ரொம்ப அருமையாகவே வந்துருக்குங்க. நீங்களே அந்த காட்சியை பாருங்கள். என்ன வியூவர்ஸ், கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது போல் தொடர்ச்சியாக சுற்றுலா தலங்களை நாங்கள் ஒளிபரப்பு செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.